ஒரு பாத்திரத்தில் மிளகு, பெருஞ்சீரகம், சீரகம், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, கல்பாசி போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சமாக தேங்காய், வெங்காயம், தக்காளியை வச்சு அரைச்சி மசாலா ரெடி பண்ணிக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இந்த மசாலாவையும் கொட்டி உப்பு, மிளகாப்பொடி போட்டு நல்லா வதக்கிட்டு கழுவி வச்ச சிக்கனையும் போட்டு நல்லா பரட்டணும். நான் இஞ்சி பூண்டு போட மறந்துட்டேன். அதை சைடில் எண்ணெய் விட்டு அதை தாளிச்சுக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு நல்லா வேக விடணும். தண்ணி எதுவும் விடணுன்ற அவசியம் இல்லை. சிக்கன் நல்லா வெந்து வரணும். அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லில் எண்ணெயும் கருவேப்பிலையும் போட்டு இதை வச்சு ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் டிஷ் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.